ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீக்ஷித்க்கு இன்றைக்கி ஃபுல் டே ஸ்கூலு. டிஃபன் பாக்ஸ்லாம் நேம் எழுத சொல்லிட்டாங்க. காலையில் வந்து ஸ்நாக்ஸுக்கு மாதுளம்பழம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கட்டு, முந்திரி, பாதாம். இன்றைக்கி எவ்வளோ சாப்பிட்றாங்க பொறுத்து நாளைக்கு அதிகமாக கொடுத்துட்டுக்கலான்ட்டு. லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் சாப்பாடு. அவன் தான் கேட்டான். அவனுக்கு துருவி செய்யறதை விட குட்டி குட்டியாக கட் பண்ணி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஸ்பூனு டவல் கொடுத்துட்டேன், வாட்டர் பாட்டில். ஸ்பூனை வந்து டவலோடு சுற்றி வச்சுட்டேன். சரி, பேக்குள்ளே அப்படியே போடுறப்ப தான் டவலோடு சுற்றி வச்சுக்கலான்ட்டு அப்படி வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் மட்டும் ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். ஈவினிங்லேருந்து வேன் வந்துடும். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். யூனிஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் ஷூ சாக்ஸ் போட்டுக்கலான்னா இன்றைக்கே போடணுன்ட்டு போட்டான். இன்னும் யூனிஃபார்ம் கொடுக்கலாம். இந்தா சாப்பிட்டுக்கோணும், ஸ்நாக்ஸு லஞ்ச் எல்லாம். தண்ணி நிறைய குடி. சரி, பாய். தம்பிக்கு பாய் சொல்லி வேண்டாங்கிறா. அவனும் வருவானாட்டுக்குது.